Hello friends, welcome back to part 2. So part 1 நீங்கள் எல்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க. இது part 2க்கான வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்து பாண்டிச்சேரி பெட்ஸ் யூடியூபர் வீட்டுக்கு நம்ம எப்படி போகணும், அவங்கக்கிட்ட எப்படி பேசணும், அந்த இன்ட்ராக்ஷனுக்கான வீடியோஸ் எல்லாமே வரப்போது. கொஞ்சம் நல்லா ஃபன்னாகவே எடிட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ பற்றி ஃபஸ்ட்டு நான் சில விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் நான் ஓப்பனிங்கில் பேசுகிறேன். ஆக்சுவலாக நாங்கள் அந்த பிளேஸ்க்கு ரீச் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சு. ஸோ டார்க்கு டைமில் தான் போய் ரீச் ஆனேன். இருட்டிடுச்சு, ஆக்சுவலாக லைட்டிங் இல்லை ப்ராப்பராக. ஸோ ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வீடியோஸ்லாம் எடுத்தோம். பட் வீடியோ எடுத்துகிட்டு என்னால் எடிட்டிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபைடு இல்லை. அதனால் வந்து நான் மோகன், அதாவது தம்பிக்கிட்ட சொல்லி, முகிலனோட தம்பி, நம்ம தம்பி தான் அவர். ஸோ சொல்லி வந்து டே டைம் வீடியோ கிளிப்ஸை எடுத்து அதுவும் நம்ம எடுத்ததையும் ஸோ மிங்கிள் பண்ணி எடிட் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஸோ உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணிடக்கூடாது, சும்மா டார்க்கில் காட்டிடக்கூடாதுக்காக நான் அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் அங்கங்கே குறை இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்காது, அந்தளவுக்கு தான் நான் எடிட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். அண்ட் தென் இந்த வீடியோவில் பர்டிகுலராக வந்து நம்மளை வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க பாண்டிச்சேரி பெட் சைட்லேருந்து. ஸோ அதுவும் இந்த வீடியோவோட எண்டில் வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஸோ எண்டில் அது என்ன சர்ப்ரைஸ்னு உங்களுக்கே தெரியும். இப்போது வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எஸ், ஃபைனலாக வந்து நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக வீடியோஸில் பார்த்துட்டு இருப்பீங்க. மிஸ்டர் மோகன், நம்ம தம்பி, இவர் முகிலனோட தம்பி, எனக்கும் தம்பி தான். ஸோ அவரோட ஃப்ரெண்டோ கூட இருக்காப்புல பிரசாத், சாரி பேரை மாற்றி சொல்லிட்டேன், கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். எக்ஸைட்மெண்ட் தான், வேற ஒன்றும் இல்லை. புதுசாக வந்திருக்குமா, அதனால ஒரு எக்ஸைட்மெண்ட். ஆக்சுவலாக நான் வந்து ஆஃப்டர்நூன் வரதா பிளானு, ரொம்ப டிலே ஆயிடுச்சு, சாரி. பார்த்தீங்கன்னா லைட்டிங்கே இல்லை, சுத்தமாக டார்க்கர் டைமில் வந்தேன். நான் பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும், ஃபிஷ் எல்லாம் பார்க்கணுன்னு வந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இன்னும் சில இடத்துக்குலாம் போக வேண்டியது இருக்குது. அதனால் ஜஸ்ட் ஷார்ட்டாக பேசி முடிச்சுட்டு கிளம்பலான் இருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவர் அளவுக்கு நான் ஃபேமஸ் இல்லை. கலாய்க்கிறப்ப இதான் தன்னடக்கம்னு சொல்லுவோம். எல்லாமே எங்கள் அண்ணன் தான் பண்ணிட்டு வந்தான். அவனோட ஆப்சன்ஸில் வந்து நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். மற்றபடி அண்ணன்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். எங்களோட குருநாதர். என்னை வச்சு ஒன்னும் காமெடி பண்ணலையே. நானே ஆக்சுவலா வந்து இவர்கிட்ட வந்து இந்த கப்பீஸ்லாம் கத்துக்கிட்டோம் அப்படின்னு தான் வந்தேன் நான். ஆனால் டைம் ஆயிட்டனால பெருசா பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். அவர் தன்னடக்கமா பேசுறாப்புல. இவங்க சேனல்ல பார்த்து தான் நான் என்னோட சேனலை டெவலப்பே பண்ணேன். ஆக்சுவலா உண்மையா சொல்ல போனா பேர்ட்ஸை பத்தி காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. பேர்ட்ஸை பற்றி ரொம்ப வந்து இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸை வந்து எக்ஸ்ட்ராடனரியாக டெலிவரி பண்ணுவாங்க. அதுவும் அந்த வாய்ஸ் குவாலிட்டி சொல்லணும்னா, ரெண்டு பேருக்கும், அண்ணனுக்கும் சரி தம்பிக்கும் சரி, அவ்வளோ ஒரு பர்ஃபெக்ஷனாக பேச முடியும்னா அது இவங்களால தான் முடியும்னு சொல்லலாம். சத்தியமாக என்னால் முடியாது. அவ்வளோ வந்து டெடிகேட்டடாக இருக்கும் வாய்ஸ். இல்ல, அவ்வளோ வந்து கிளியரா வந்து விஷயத்த வந்து எடுத்து சொல்லுவாங்க. இல்ல, நான் இது எல்லாமே ஃபன்னா இருந்தாலும் ஆக்சுவல் ஃபேக்ட் இதுதான். எனக்கு அதனால தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப கிளியரா இருக்கும். நீங்க இந்த சேனலை பார்க்கல, இன்கேஸ் மிஸ் பண்ணியிருந்தா, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்து அதோட டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் எல்லாமே டீட்டெயிலாக கொடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே வந்து நீங்கள் அவங்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் ப்ராப்ளி ரெண்டு பேருக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்தராக வர திங்ஸை வந்து எல்லாத்தையும் நாங்கள் வீடியோ கிளிப்பாக ஷேர் பண்ணுறோம். ரூம்குள்ளேயே வந்து சில ஃபிஷ் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காது. எல்லாமே பீட்டா ஃபிஷ்னு நினைக்கிறேன், கரெக்டா? நீமோ கேண்டி பீட்டா. இது நம்ம சேனல்ல ஆல்ரெடி ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். நீமோ கேண்டி வந்து பீட்டா வந்து நம்ம ப்ரீட் பண்ணியிருந்தோம். அதோட ஃப்ரைஸ் தான் இப்ப எல்லாமே. அது வந்து இது எல்லாமே உங்ககிட்ட ப்ரீட் ஆகி வந்து ஃப்ரைஸ். சூப்பர். இது வந்து நான் பெஸ்டா செலக்ட் பண்ணி போட்டுருக்கேன். மத்த எல்லாமே க்ரூமிங் பண்றீங்க இப்ப. இதெல்லாம் க்ரூமிங் பண்ணிட்டு இருக்கேன். மத்த எல்லாமே மேல ஃப்ரிட்ஜ்ல இருக்கு. ஓ, ஃப்ரிட்ஜ்லயா? ஆமா, ஃப்ரிட்ஜ்ல. ஃப்ரீஸ் ஆயிடாதா? ஓகே, ஃப்ரிட்ஜ் பாக்ஸ். ஓகே, அது இல்ல, அது ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, என்னடா அது ஃப்ரிட்ஜ்ல இருக்குன்றாங்களே, ஃப்ரோசன் ஃபுட்டா நினைச்சு பார்க்காது. சரி, அப்படியே அந்த கலெக்ஷனை பார்த்துடலாம் ஒரு வாட்டி. ஆனா இது எல்லாமே நீமோ கேண்டிக்கு இறங்குனதுதான். ஓஹோ, இப்போதைக்கு இது ஒரு 4 months தான் ஓல்டு இதோட ஏஜ். அதோட 6 months தான் அந்த ஃபுல் growth ஸ்டேஜ் வரும். அப்பனா தான் உங்களுக்கு அந்த கலரேஷன் ஃபுல்லா இருக்கும். இப்ப இதுல தான் நான் ஃபர்ஸ்ட் போட்டு க்ரூம் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 20 days வரைக்கும் அதுல வச்சிருந்தேன். அது நல்ல ஃபீட் எடுத்ததுக்கு அப்புறம் மேல ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல போட்டேன். சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படியே மேல வந்து ப்ரீடிங் இப்போ நான் ஒன்று போட்டிருக்கேன்.
அது அது இங்க அந்த இருக்கு. ஓ இது எலிஃபண்ட். ஏதோ எனக்கு ஒன்னு ரெண்டு தெரியும், அவ்வளவுதான். பெருசாலாம் தெரியாது. இந்த அளவுக்கு தெரியல உங்களுக்கு. அதுல ஏதோ இருக்காது. இப்ப அது ப்ரீடிங் போட்டு இருக்கேன். சூப்பரா இருக்கு. சக்சஸ் ஆகுமான்னு தெரியல, ஆனா எக்ஸலென்ட். செமையா இருக்கு. இது மேல் இந்த பக்கம் இது மேல், பின்னாடி பின்னாடி அதுக்கு பின்னாடி ஃபீமேல் இருக்கு. இருக்கா? ஐயோ மேல இருக்கு. சிவனே நான் பாத்துக்கிறேன். ஓகே ஓகே, நோ இஷ்யூ. அதான் அந்த பபிள்ஸ் மேல வந்து வைக்க ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா? அது வச்சுட்டா ஃபீமேல் போடலாம்ல? ஃபீமேல் போடலாம். ஓகே சூப்பரா இதெல்லாம் ப்ரீட் பண்ணி எடுத்தது. ஓ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட ஏவேரி. இந்த ஏவேரி வந்து நான் ரெண்டாக பிரிச்சிருக்கேன். என்னென்னா இன்டோரில் ஒன்று இருக்குது, அவுட்டோரில் இந்த பக்கம் ஒன்று இருக்குது, அப்புறம் அந்த பக்கம் படிக்கட்டு கீழே ஒன்று இருக்குது. ஸோ இதை வந்து இந்த செட்டப் வந்து நான் யார்கிட்டையுமே காட்டினதில்லை. ஆனால் ஃபின்ச்சஸ் ஏவேரி ரூம் டூர் மட்டும் நான் போட்டிருக்கேன். ஆனால் மற்றபடி எந்த படியுமே காட்டினதில்லை. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கண்ணன் ப்ரோ வந்திருக்காரு இல்லையா, அதனால் இப்போ எல்லாத்தையுமே நான் ஒரு ஓவராலாக நான் சொல்ல போகிறேன். ஸோ பார்க்கலாம் வாங்க. இன்டோரில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான பேர்ட்ஸ், அப்புறம் என்னோட ரேர் கலெக்ஷன் அது எல்லாமே வச்சுருப்பேன். ஓகே, எல்லாருக்குமே தெரியும். இது வந்து நான் ஏற்கனவே என்னோட வீடியோல காட்டியிருக்கேன். இருந்தாலும் இது எல்லாமே மியூட்டட் ஃபின்ச்னு சொல்லுவாங்க. நார்மல் ஜீப்ரா ஃபின்ச், அதுலயே ஐ வெரைட்டி, அதுலயே நிறைய டைப்ஸ் இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு. அது எல்லாமே இதுல இருக்கு. சூப்பர். இவ்வளவுதான் எதிர்பார்த்துட்டு. அது என்ன கால்ல ஏதாவது அடிபட்டுச்சு? அது கடிச்சிடாது? அது கூட அக்செப்ட் பண்ணிக்கிச்சு? அது அக்செப்ட் பண்ணிச்சு. ரெண்டுத்தையுமே சின்ன வயசுல இருந்து ஒண்ணா ரைஸ். ஓகே ஓகே. இதெல்லாம் காக்டெயில்ல? இது எல்லாமே ரெண்டு சைடு வச்சிருக்கீங்களோ? இது எல்லாமே இப்பதான் பேரிங் போட்டது, ஒன்னும் ப்ரீடிங் ரிசல்ட் எடுக்கல. இதுல ஃபுல்லா ஒரு சூப்பர். இது pearl male இல்ல? இது pearl male, white face pearl male. இதுல pearl female, white face male. white face male கரெக்ட்டா சொல்றீங்களா bro? இல்ல டவுட்டான்னு பாக்குறேன். இது வந்து லுட்டினோ பைடு. லுட்டினோ ஃபீமேல் வந்து லுட்டினோ பைடு. pearl பைடா? இது ரெண்டுமே லுட்டினோ தான். ஏன் ரெண்டுமே லுட்டினோ வந்து இது வந்து கொஞ்சம் வீக்கா இருந்தது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் போட்டுக்கணும் சொல்லிட்டு கொஞ்சம் செப்பரேட்டா வச்சிருக்கேன். லுட்டினோ பைடு இது இல்ல? இது நார்மல் லுட்டினோ. நார்மல் தானா? அது கொஞ்சம் அழுக்கா இருக்கு நான். ஓகே ஓகே ஓகே. இதுல இது வந்து ப்ரீடிங் இருக்கு. செம்ம பேர். அதோட ஃபான் இருக்கு உள்ள, அது உள்ள இருக்கு, அதனால தெரியல. அது சரியான பேர். அது அதுல ஒரே ஒரு ஆப்பிரிக்கன் டைலி ப்ளூ. சூப்பர். எக்ஸலென்ட். இது வந்து இது நம்ம சேனல் ஃபாலோ பண்ண எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். ரெண்டு எடுத்துருந்தோம். இப்போ ஒண்ணு வந்து வேற ஒருத்தவங்கிட்ட கொடுத்துட்டோம். பார்த்தேன், டிஎன்ஏ போட்டு பார்த்தேன், ரெண்டுமே ஃபீமேல். அதனால அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. எக்ஸ்சேஞ்ச் பண்ணல, கொடுத்தாச்சு. ஃபீமேல் தான் கிடைக்காது. ரெண்டுமே ஃபீமேல் ஆயிடுச்சு. ஃபீமேல் தான் கிடைக்காது. 3 பேர் வாங்கணும் ஹேண்ட் ஃபீடிங்க்கு. இப்போ இவங்க 2 பேர் மட்டும் இருக்காங்க. ஓகே. நம்ம மியூட்டேட்டட் ஃபின்ச் பார்த்தோம். இது எல்லாமே நார்மல் ஜீப்ரா ஃபின்ச்சஸ் தான் எல்லாமே. ஓகே. இதெல்லாம் வந்து நீங்க கேஜ் புதுசா ஓபன் பண்ணி போட்டீங்க, வாங்கி வீடியோ பார்த்தேன் நானு. அன்பாக்சிங் போட்டு. சூப்பர் சூப்பர் சூப்பர். இது எல்லாமே நான் இது காலனில வச்சிருந்தேன். எனக்கு அந்த ரிசல்ட் ஒழுங்கா கிடைக்கல. அதனால இந்த கேஜ்ல எல்லாமே தனித்தனியா போட்டு இண்டிவிஜுவலா போட்டுருக்கீங்க. இண்டிவிஜுவலா போட்டது. சூப்பர். அதுலயும் ஒன்னு பிரீட் ஆயிருக்கு. ஒண்ணே ஒன்னு மட்டும் பிரீட் ஆயிருக்கு. அது உள்ள விசிபிளா இருக்குமான்னு தெரியல. ஆனா 3 சிக்கு வரைக்கும் நம்ம கரெக்ட் தான். நல்லது. சூப்பர். இது எல்லாமே ஜீப்ரா ஃபின்ச்சஸ் தான். இது வந்து ஜாவா ஹேண்ட் ஃபீட் பண்ணது. ஓ, அந்த டேம் பண்ணி வச்சிருந்தீங்க. ஓகே, பார்த்தேன் நான். ஓகே. அது ஒண்ணே ஒன்னு மட்டும் ஃபான் மேல். அத நான் புதுசா ஆட் பண்ணேன். மோல்டிங்ல இருக்கோ? மோல்டிங்ல தான் இருக்கு. ஆனா அதுக்குள்ளே அந்த நெக்ஸ்டிங் எல்லாம் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆமா, மோல்டிங் வந்துட்டாலே அவங்க வந்து அடுத்த லெவல் போய்டுவாங்க. அது ஜாவா ஃபாஸ்டா. சூப்பர். இது அப்படியே நம்ம சிக்கன்ல இருந்து ரேஸ் பண்ணுது. அப்புறம் இங்கேயும் 2 பேர் இருக்கு. இது வந்து 3 இருக்கும். அது இருக்கு. ஓகே. இது வந்து அந்த 2 பேருமே இவங்களுக்கு இறங்குனவங்க. இது என்ன? ஒயிட் ஃபேஸ் மேல், pearl ஃபீமேல். ஆமா. இப்போ இதுல ஒரே ஒரு சிக்கு மட்டும் இருக்கு. இப்போ ஒரு அது வால் தெரியுது. ஃபீடிங்ல இருக்காங்களா? ஆமா, ஃபீடிங்ல இருக்கு. ஒண்ணே தான். இது எப்பவுமே 4-5 கொடுக்கும். இந்த டைம் என்னன்னு தெரியல, சீசன்னால கிளைமேட். ஆமா. சூப்பர். இது அப்புறம் வந்து என்னோட ஃபேவரட். ஏன்னா ஒரு 6 இயர்ஸ் வரைக்குமே நம்ம கூட இருக்கு இந்த 2 பேருமே. ஃபர்ஸ்ட் ஆமா. நிறைய பேர் வந்து இந்த ப்ரீடிங் ரிசல்ட்லாம் வரலன்னு சொல்றாங்க. எனக்கு வந்து இது 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் ப்ரீடே ஆச்சு. வெயிட் பண்ணதால நல்ல வெயிட் பண்ணனால இதெல்லாம் கேட்டுக்கோங்க. இது வந்து வெயிட் பண்ணா ரிசல்ட் கிடைக்கும். 3 இயர்ஸ் வரைக்குமே வெயிட் பண்ணேன்.
அதுக்கப்புறம் ஒரு 9 chicks வரைக்கும் நான் ரேஸ் பண்ணேன் ஒரு பேட்ச்ல. அதை ஹேண்ட் ஃபீட் பண்ண ரேஸ் பண்ணேன். இந்த பாட்டை அழகா கட் பண்ணிருக்கீங்க. எப்படி இது? அது வந்து அந்த ஊற வச்சு பொறிமா அந்த ஆசா பிளேட வச்சு கொஞ்சமா பாருங்க, கையில நிறைய ஒர்க் வச்சிருக்காங்க. வெரி குட், சூப்பர். அப்புறம் இதுவும் ஒன்று ஒயிட் ஃபேஸ் ஃபீமேல், அது உள்ள இருக்காங்க. ஒயிட் ஃபேஸ் கலெக்ஷன் தான் நிறைய வச்சிருக்காங்க போல இவங்க. இல்ல ஒயிட் ஃபேஸ் ஃபீமேல் அது இப்ப எக் வச்சிருக்கு. இவங்க 3 பேருமே எப்பவுமே ரிசல்ட் தருவாங்க. 3 பேருமே ஒயிட் ஃபேஸ் ஃபீமேல் தான் கிடைக்கவே மாட்டேங்குது. அதே மாதிரி அந்த பேர்ல் நான் சொல்லியிருந்தேன்ல, இதெல்லாம் பஜ்ஜீஸா? இல்ல, ஃபின்ச்சஸ் தான் இருக்கு. ஃபின்ச்சஸ், ஆமா, காலனி இது. அதுல என்ன சிக்ஸ் இறங்குச்சுன்னா இல்ல எதனா தனியா செப்பரேட் பண்ணி வைக்கணும், இதுல நான் விட்டுருவேன். ஓகே. நீங்க வந்து வெளில இருக்கிறது அப்புறம் ரூம்குள்ள இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அப்புறம் இந்த செட்டப் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஃபெமிலியர் தான். ஏன்னா இங்கேருந்து தான் நிறைய வீடியோஸ் நம்ம மேக் பண்ணி போட்டுருக்கோம். ஸோ இதில் என்ன இருக்குன்னு இப்போ 1 by 1 பார்ப்போம் வாங்க. இப்போது இங்கே வந்து இது வந்து காக்டெயில் காலனியாக தான் இருந்தது, ஆனால் இப்போ இது காடையோட காலனி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வீட்டிலே இன்குபேட் பண்ணி சிக்ஸ் வர வச்சது. இதில் வந்து சைஸ் வேரியேஷன் உங்களுக்கு தெரியும். அது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்சு, சின்னதாக இருக்கிறது வந்து செகண்ட் பேட்ச்சு. தென் பஜ்ஜி லவர்ஸ்க்கு இது ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே நார்மல் கிடையாது, எல்லாமே ஸ்பேங்கலு, டிஎஃப் அதுமாரி தான் ரேர் கலெக்ஷனை போட்டது. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நார்மல் தான் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அண்ணன் சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. இப்போ ஃபுல்லாகவே ஸ்பேங்கல்ஸு, ரெயின்போ, அப்புறம் ஒரு கிரஸ்டட் இருக்கும் உள்ள, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது அந்த ப்ளூ கலர் கிரெஸ்ட்டு ஃபுல்லாக வந்துருக்காது, லைட்டாக வந்திருக்கும், அது கிரெஸ்டடு. ஸோ இதுலேயுமே நான் ஒரு 4-5 பேர் தான் வாங்கி விட்டேன். இப்போ பாருங்கள் அதோட பாப்புலேஷனை. இதோ டிஎஃப் இருக்கார், இவரும் இப்போ இன்குபேஷனில் தான் இருக்கார். காலனின்றதோட இங்கே வந்து எனக்கு ப்ரீடிங் ரிசல்ட் நல்லாவே தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபைட்டு மட்டும் எப்போனா வரும், அப்போ மட்டும் நான் அந்த ஆல்ஃபா மேல்னு சொல்லுவாங்க, அவர் தான் ரொம்ப டாமினண்ட்டாக இருப்பார். அவர் மட்டும் நான் பிரித்து செப்பரேட் பண்ணிவிடுவேன். மற்றபடி காலனியில் எனக்கு எந்த வகையான பிரச்சனையுமே இல்லை. இந்த பானை சைஸும் பார்த்துக்கோங்க. பானை வந்து ரொம்ப சின்னதாக எல்லோரும் வைப்பாங்க, இந்த சைஸில் வச்சா ரிசல்ட்டு நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃபின்ச்சஸோட இன்னொரு காலனி. இதில் வந்து பெங்காலிஸ் ஃபின்ச்சஸ் இருக்கும். அது இருக்குது பாருங்கள், பெங்காலி எட்டி பார்க்குறாரு. ஒரு சாக்லேட்டு, இவர் வந்து ஃபானு. இதில் 5 பேர் தான் இருக்கும். இதில் ஆனால் அவ்வளோ ரிசல்ட் வரல எனக்கு. ரிசல்ட் வரனால தான் நான் செப்பரேட் ப்ரீடிங் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதுதான் ஃபுல்லாக அவுட்டோரில் இருக்கிற செட்டப் எல்லாமே. இது நம்மளோட ஹோம் மேட் இன்குபேட்டரு. இதில் தான் நம்ம அந்த குயில் சிக்ஸ்லாம் பார்த்தீங்கல்ல, அது எல்லாமே இதுலேருந்து எடுத்தது தான். இப்போ அவங்க சிக்ஸை பார்ப்போம். இந்த பேட்சும் வந்திருக்கு. இதுலேருந்து நான் 2 பேட்ச் எடுத்துட்டேன். ஸோ பாருங்கள், எல்லாருமே நல்லா ஆக்டிவாக இருக்காங்க. பார்க்கவே ஒரு மாதிரி காமிங்காக இருக்கும் உங்களுக்கு. இதில் ஒன்று மட்டும் ஒயிட் வந்திருக்கு, மற்ற எல்லாமே நார்மலு. அப்புறம் நந்தனம் வெரைட்டின்னு சொல்லுவாங்க, அதுவுமே வந்திருக்கு. ஒன்று மட்டும் ஒயிட் வந்திருக்கு இந்த டைம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து டெரேஸில் இருக்கோம். இங்கே வந்து என்னோடய டப்பு அப்புறம் ஃப்ரிட்ஜஸ்லாம் செட்டப் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஷோ பண்ண போகிறேன். இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்னா, இந்த செட்டப் வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆனால் என்னோடய சேனலில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படிலாம் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். அதில் வந்து கப்பி சீரீஸ்னு ஒரு ப்ளேலிஸ்ட்லாம் போட்டு அது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிட்டு இருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ்ஸு அப்புறம் எப்படிலாம் நான் செட் பண்ண அது எல்லாமே தெரியும்னா என்னோடய சேனல் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ இப்போ வாங்க நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட ஃபிஷ்ஷு செட்டப். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜு செட்டப் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம மேலே போட்ட செட்டப்பு. இது வந்து நான் 2 வகையாக பிரிச்சுருக்கேன். இது வந்து ஃபுல்லாக ஃப்ரிட்ஜஸ்ஸு. இது வந்து ஃப்ரைஸ் க்ரூமிங்காக மட்டும்தான் அந்த ஃப்ரிட்ஜஸ்ஸு. அப்புறம் ப்ரீடிங் பேர் எல்லாத்தையுமே நான் இதில் வச்சுருப்பேன். இதில் ப்ரீடிங் பேரு, இதில் வந்து ஃபுல்லாக ஃபிஷ்ஷஸ்ஸு, அதாவது ஃப்ரைஸு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் எதுவும் இல்லை, இது ஒரு நான் ஃபில்லிங் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கிறேன். செகண்ட் ஃப்ரிட்ஜில் வந்து மெட்டாலிக் பிளாக் அந்த ஹை ரேஞ்ச் தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்ன நீ ப்ரீடிங் பேர்லாம் வந்து டப்பில் வச்சுருந்த, இப்போ வந்து நீ இதில் வச்சுருக்கியே அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து நான் வாங்கி ஒரு 3 days தான் ஆகுது, சரிங்களா? அதனால் ஒரு 10 days வரைக்கும் இந்த பெரிய பிளேஸில் வந்து இவங்க கண்டிஷன் ஆகட்டும் நான் விட்டுட்டேன். ஸோ இது வந்து இது ஒரு வெரைட்டி. அப்புறம் இது வந்து எல்லோ டெக்ஸிடோ, இதோட பேரண்ட்டெல்லாம் நான் அப்புறமா காட்டுறேன். இது எல்லாமே நம்ம இப்போ நான் ஃப்ரிட்ஜில் காட்டுறது எல்லாமே நம்ம வீட்டில் வந்த ஃப்ரைஸு தான்.
இந்த ஜாடிலையும் பிளான்ஸ்லாம் வச்சு இது கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும்னு போட்டது. இது வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. ஒன்று வெரைட்டிஸ்லாம் நம்ம ஃப்ரைஸ் போட்டுச்சுன்னா நம்ம இதை ஆட் பண்ண போகிறோம். தென் இது வந்து கோப்ரா ப்ளூ டெயில். இது வந்து ஸ்னேக் ஸ்கின் மாரி சொல்லுவாங்க, ஸ்னேக் ஸ்கின். அந்த பேட்டர்ன் சூப்பராக இருக்கும் அதுக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஜெர்மன் கோல்டு. இது நம்ம வீட்டிலே போட்டது தான். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பர்பிள் மொசைக். இது அங்கே ஒருத்தர் இருக்கார். இதில் ஒரு 20 ஃப்ரைஸ் கிட்டே இருக்கும். அப்புறம் இது வந்து ஆஃப் பிளாக் ப்ளூ, அப்புறம் நியான் ப்ளூ டெயிலும் இதில் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக மிக்சட் கப்பி, கிவ்அவேக்காக இது வச்சுருக்கேன். அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோன்னா இது வந்து டைகர் லெப்பர்ட் இல்லை ரிப்பன் இருக்கும். இதில் அதான் ஸ்பெஷாலிட்டி. இப்போதைக்கு அந்த டாப் ஆங்கிள் உங்களுக்கு தெரியாது, ஆனால் இது ரிப்பன்லாம் வரும். அந்த ஆனியல் ஃபின் கிட்டலாம் ரிப்பன் இருக்கும். அப்புறம் அந்த கவுடல் ரீஜன்லேயும் ரிப்பன் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து எல்லாருமே லைக் பண்ணுறது தம்போயர் மொசைக். இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து அதோட காது கரெக்டாக சொல்லணுன்னா, கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணோன்னா பெல்விக்னு சொல்லுவாங்க. அந்த பெல்விக்கில் இருக்கிற பேட்டர்ன் தான் இதில் ஸ்பெஷாலிட்டி. அதை தான் எலஃபண்ட் இயர்னு சொல்லுவாங்க. தென் கீழே நீங்கள் வந்து ஒரு 16 பீட்டாஸ் பார்த்துருப்பீங்க. அவங்களோட சிப்ளிங்ஸ் தான் இவங்க எல்லாருமே. இது வந்து செகண்ட் பேட்ச்சு, இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ரீடிங் பேர்ஸ்லாம் பார்க்கலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து எல்லோ டெக்ஸிடோ. ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் காட்டினேன் இல்லையா, அவங்க தான், இதுதான் அவங்களோட பேரண்ட்டு. இது வந்து ஆல்பினோ ஃபுல் ரெட். இப்போதைக்கு என்கிட்ட ஒரு ஃபீமேல் தான் இருக்குது. இதில் வந்து டைகர் லெப்பர்டு இருக்கும், அது ஓட்டுறாரு பாருங்கள். இப்போதைக்கு ஒரு ஃபீமேல் தான் இருக்குது. இது வந்து என்னோடய ஃபேவரட் பிளாட்டினம் குயின்னு சொல்லுவாங்க. இது எப்படி சொல்கிறதுனா, அது தலையில் ஒரு கேப் மாரி இருக்குது பாருங்கள், அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. இது வந்து டாப் ஆங்கிள் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க. இப்போயும் உங்களுக்கு அந்த ரேடியம் கலரில் உங்களுக்கு அந்த பேட்டர்ன் தெரியும். இது வந்து நான் தனியாக கண்டிஷனுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்ன ஃபிஷ் வந்தால் விடுறதுக்கு. தென் இது வந்து எமரல்டு க்ரீன். இது சாண்டா கிளாஸ்னு சொல்லுவாங்க. இது அடுத்த ஃபேவரட். இது வந்து ப்ளூ கொய் வந்து எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிச்சு, நான் வாங்கிட்டேன் இது எல்லாத்தையுமே. தென் இது வந்து ஒயிட் டெக்ஸிடோ. கடைசியாக பர்பிள் மொசைக். இதுலேயுமே அந்த பெல்விக் பேட்டர்ன் வந்து எலஃபண்ட் இயர் மாரி வந்திருக்கும். தென் நம்ம அப்படியே இப்படி வந்தோன்னா இந்த வாளியில் வந்து குட்டி குட்டி ஃப்ரைஸ்லாம் இருக்கும். இது வந்து எதுக்கு இதில் நான் செப்பரேட் பண்ணியிருக்கேன்னா, ஒரு 10 days வரைக்கும் இது ஃபீடு எடுக்குதான்னு பார்ப்பேன். ஃபீடு எடுத்ததுக்கப்புறமா நான் ஃப்ரிட்ஜ் செட்டப்பில் மாற்றி விட்டுருவேன். இதில் வந்து ஒரே ஒரு ஃபீமேல் இருக்குது, கன்சீவாக இருக்கனால தனியாக போட்டுட்டேன். இதுலேயும் ஃபுல்லாக ஃப்ரைஸ் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பீட்டோவோட ஃப்ரைஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் அந்த பேரண்ட்டெல்லாம் காட்டுறேன். அந்த 250 ஃப்ரைஸ் பார்த்தீங்க இல்லையா, அண்ணன் காட்டியிருப்பார், அதோட பேரண்ட்டு. இது வந்து மேலு, நீமோகண்டி மேலு. இது வந்து நீமோகண்டி ஃபீமேலு. இது வந்து ஓஎச்எம்மோட ஃபீமேல். இது நீமோகண்டி ஓஎச்எம்மோட ஃபீமேலு. இது வந்து தம்போயரோட ஒரு ஃபீமேலு. இதெல்லாம் எம்டியாக தான் இருக்குது இப்போதைக்கு. இதில் வந்து நான் ஒன்றும் ஆட் தான் பண்ண போகிறேன், அதையும் ஒரு அப்டேட் போடுறேன் உங்களுக்கு. இது வந்து தம்போயர் மேல். இது பார்க்கவே இதான் ஃபஸ்ட்டு நான் வாங்கினது. மீன்ஸ் ஃபிஷ்ஷஸ்க்கு எப்போவுமே வந்து லைவ் ஃபீடு தான் முக்கியம். இப்போ என்கிட்ட என்னென்ன லைவ் ஃபீட்லாம் இருக்குதுன்னு நான் காட்டுறேன். அண்ணன் கேட்டார். ஸோ இது வந்து கிரிண்டல் வார்ம்ஸ். இது வந்து நம்ம ஃபிஷ்ஷஸ்க்கு போடலாம். ஃபிஷ்ஷஸ்ன்னு சொல்கிறதோட செமி அடல்ட்டு, அப்புறம் அடல்ட் ஸ்டேஜ் ஃபிஷ்ஷஸ்க்கு நம்ம போடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து மொய்னா. இந்த மொய்னா வந்து நம்ம அடல்ட்டு ஃபிஷ்ஷஸ்க்குமே ஃபீட் பண்ணலாம், ஃப்ரைஸ்க்குமே ஃபீட் பண்ணலாம். இந்த லைவ் ஃபீடில் இருக்கிற மெயின் அட்வான்டேஜஸ் வந்து நம்ம பெல்லட் ஃபீடிங்கோட லைவ் ஃபீடிங் பண்ணோன்னா அது லைவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக க்ரோத் வந்து ரொம்ப ஃபாஸ்டராக இருக்கும். அதனால் இதுதான் அந்த மொய்னா கல்ச்சரு. நெக்ஸ்ட் வினிகரில். இது வந்து உங்களுக்கு விசிபிளாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது எதுக்கு நம்ம தருவோன்னா பீட்டா அப்புறம் ஃப்ளவர் அண்ட் ஃப்ரைஸ்லாம் சொல்லுவாங்க, கோல்டு ஃபிஷ் ஃப்ரைஸ்லாம் சொல்லுவாங்க. ஒரு 10 days வரைக்கும் அதுங்களால சாப்பிட முடியாது, அதனால் இந்த ஃபீடு தான் அவங்களுக்கு தருவாங்க. ஒரு 10 days வரைக்குமே அது மட்டும் தான் தருவாங்க. ஸோ இது வந்து வினிகரில். ஃப்ரெண்ட்ஸ், இது நெக்ஸ்ட்டு வந்து மேக்னா டாஃப்னியா. இது வந்து நம்ம மொய்னா பார்த்தோம் இல்லையா, அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம குட்டிங்களுக்கெல்லாம் ஃபீட் பண்ண முடியாது, ஃபீட் பண்ணலாம், ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம அடல்ட் ஃபிஷ்ஷஸ் அதுக்கு மட்டும்தான் ஃபீட் பண்ண முடியும். அடல்ட்டு செமிடல்ட் ஃபிஷ்ஷஸ்க்கு ஃபீட் பண்ணோன்னா க்ரோத் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஃபாஸ்டராக இருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து ஆர்த்திமியா இல்லைனா பேபி பிரைன் ஸ்ட்ரிம்ப்னு சொல்லுவாங்க.
இதுவுமே நம்ம ஃபிஷ்ஷஸ்க்கு ஃபீட் பண்ணலாம். இது வந்து ஒரு எக்கு ஃபார்மில் வரும், இந்த ஃபார்மில் வரும். இதை வந்து நம்ம 24 hours வந்து இந்த சால்ட் வாட்டரில் இதுமாரி ஏரேஷன் வச்சு போட்டுட்டோன்னா அது வந்து ஹேட்ச் ஆகிடும். தென் அதை வந்து நம்ம எக்கு ஷெல்லேருந்து செப்பரேட் பண்ணி அதை நம்ம ஃபீட் பண்ணிடலாம் ஃபிஷ்ஷஸ்க்கு. ஸோ இது வந்து நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட் இந்த ஃபீல்டில் அதிகமாக இருக்கும். ஸோ இதுவுமே உங்கள் ஃபிஷ்ஷஸ்க்கு நல்லா க்ரோத்து தரும். A few moments later. டைம் ஆகுதுல்ல? டைம் ஆகுது ப்ரோ, சீக்கிரம் ப்ரோ, டைம் ஆகுமா பிரதர்? கிளம்பணும். ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னார், என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டைம் ஆகுது. என்னது என்னால் முடிஞ்சது உங்களுக்காக தான் ப்ரோ. இது வந்து ஃபீமேல். நீங்கள் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கீங்க இதுமாரி ஃபீமேல் வந்து ஷார்ட்டேஜாக இருக்குன்னு. அதனால் ஒயிட் ஃபிஷ் ஃபீமேல். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். சும்மா விளையாடாதீங்க, பிராங்க் பண்றாரு அவரு. நான் நம்ப மாட்டேன். பிராங்க் பண்ண நோ பிராங்க். ரியலி உங்களுக்கு தான் இது. ஒயிட் ஃபிஷ் ஃபீமேல். ஒயிட் ஃபிஷ் ஃபீமேல். ஆனால் மோல்டிங்கில் இருக்குது, கொஞ்சம் இதில் ப்ரீடிங் ரெடி ஆகிடும். இது பேர் தான் வந்து சர்ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை டெலிவரி பண்ணுற விதம், இதை தான் நான் சொன்னேன் இவங்க கிட்ட. அந்த கைண்ட்னஸ், குவாலிட்டி, அதுதான் இதை தான் சொன்னேன். ஐ எம் ரியலி வெரி ஹாப்பி. நான் எதிர்பார்க்கவே இல்லை, இதை உண்மையாக சொல்லணும். ஆனால் இது வந்து நான் 2 தரணும்னு நினச்சேன். இது சிக்கன்றதுனால மோல்ட் ஆகி ஒன்று மேல் ஆகிடுச்சு, விசில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால ஒன்று தான் என்னால் கொடுக்க முடியும். அது வரைக்கும் சாரி ப்ரோ. இதுவே வந்து ஆக்சுவலாக ரொம்ப பெரிய விஷயம். ஆக்சுவலாக நான் ஃபீமேல் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தது உண்மைதான். அதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சு நான் வரும்போது வந்து அதை கொடுக்குறது எனக்கு உண்மையிலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். வீடியோ பார்த்துருக்கீங்களா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சர்ப்ரைஸ் நல்லா இருந்துச்சுல, அவங்க கொடுத்த சர்ப்ரைஸ். உண்மையிலே அது மிகப்பெரிய சர்ப்ரைஸு. அப்படி நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம கொடுத்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு, ஹாப்பியாக இருந்தது இந்த வீடியோ பண்ணதில் எனக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் பிடிச்சிருந்தா என்ன பண்ணோம் உங்களுக்கே தெரியும், ஒரு தம்ஸ் அப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்குது, ஸோ அதையும் சேர்த்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஸோ புதுசாக ஒரு வீடியோஸ் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய நோட்டிஃபிகேஷன், ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தட் நீங்கள் வீடியோவும் ரெகுலராக பார்க்குற மாதிரி இருக்கும். அதே ஒன் மோர் திங், யூடியூபோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதாவது பாண்டிச்சேரி யூடியூபரோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜும் லிங்க்கில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ முடிஞ்சால் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ யூடியூப்பை தவிர மற்ற திங்ஸ்லாம் நான் ரெகுலராக வந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். அன்டில் தென், பாய் ஃப்ரம் கண்ணா. பாய் பாய்.